தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்க்கு எதிராக கொதித்தெழுந்தார். விஜய்க்கு எதிராக கொதித்தெழுந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழக அரசில் திருமாவளவன் பங்கு பெற்றுள்ளார். வன்னியரசு அமைச்சராக உள்ளார். சமூக நீதித்துறை அமைச்சராக உள்ளார். அவ்வப்போது தவேக அரசின் நடவடிக்கைகளை பொதுவெளியில் ஜோசப் விஜய் எதிர்த்து திருமாவளவன் விமர்சித்து வருகிறார். இதனால் ஜோசப் விஜய் திருமாவளவன் மீது அதிருப்தியில் உள்ளார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் திருமாவளவன் ஜோசப் விஜய்க்கு எதிராக பொங்கி எழுந்து ஆவேசமாக கண்டனத்தை தெரிவித்துள்ளார். நீட் தேர்வு நாடு முழுவதும் எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. நேற்றைய தினம் பெரியார் திடலில் திராவிடர் கழகம் நீட் தேர்வு எதிர்ப்பு பரப்புரை கூட்டத்தை நடத்தியது. அந்த கூட்டத்தை நடத்த விடாமல் தமிழக அரசானது காவல்துறையை குவித்து அந்த பரப்புரையை தடுத்து நிறுத்தியது. நீட் தேர்வு அதனை தமிழக வெற்றிக் கழகம் எதிர்க்கிறது. ஆனால் நீட் தேர்வு எதிர்ப்பு பரப்புரை கூட்டத்தை நடத்த விடாமல் தமிழக வெற்றிக் கழக அரசு காவல்துறையை அனுப்பி அராஜகத்தில் ஈடுபடுகிறது. இது தமிழ்நாட்டில் கருத்து உரிமையையும் பேச்சுரிமையையும் பறிப்பது போன்றது. தமிழக வெற்றிக் கழக அரசு தமிழ்நாட்டில் கருத்துரிமையையும் பேச்சுரிமையையும் பறிக்கிறது என்று திருமாவளவன் கூறியுள்ளார். தமிழக வெற்றிக் கழக அரசில் இருந்து கொண்டே தமிழக வெற்றிக் கழக அரசில் பங்கு பெற்று கொண்டே திருமாவளவன் ஜோசப் விஜய்க்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்திருப்பது அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக வெற்றிக் கழக அரசு தமிழ்நாட்டில் கருத்து உரிமைகளையும் பேச்சுரிமைகளையும் பறிக்கிறது என்று திருமாவளவன் கூறியுள்ளார். திருமாவளவன் தமிழக வெற்றிக் கழக கூட்டணியில் தொடர்வாரா என்பது கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்று சொன்னால், தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டில் கருத்து உரிமைகளையும் பேச்சுரிமைகளையும் பத்திரிகை சுதந்திரத்தையும் பறிக்கிறது. இது திருமாவளவனுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு அரசாங்கத்தில் பங்கு பெறுவதை விட அந்த அரசாங்கத்தை எதிர்ப்பதே மேல் என்ற முடிவுக்கு திருமாவளவன் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. விரைவில் திருமாவளவன் தமிழக வெற்றிக் கழக அரசுக்கான ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டு அமைச்சரவையிலிருந்து வெளியேறலாம் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவிக்கின்றனர்.